ஹலோ, வெல்கம் பேக் டு விஜிஸ் கிச்சன். இன்றைக்கி வந்து நம்ம வெனிலா வேஃபர்ஸ் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த வெனிலா வேஃபர்ஸ் வந்து நல்லா ஸ்வீட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இன்றைக்கி நான் வெனிலா வேஃபர்ஸை வந்து ஸ்டாண்ட் மிக்சர் யூஸ் பண்ணி பண்ணுறேன். இந்த வெனிலா வேஃபர்ஸை நீங்கள் வந்து ஹேண்ட் மிக்சரும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஜஸ்ட்டு விஸ்க்கு மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்ட் மிக்சரில் ஃபஸ்ட்டு 113 கிராம் அன்சால்டட் பட்டர் ஆட் பண்ணுறேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அது வந்து நல்லா ஸ்மூத் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்மூத் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது கூட 200 கிராம் சுகர் ஆட் பண்ணுறேன். அது கூடவே 2 டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணுறேன். இந்த ரெசிபிக்கு எக்ஸ்ட்ராவாக வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்ககிட்ட வெனிலா பீன் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ ஹை ஸ்பீடில் ஒரு 2 மினிட்ஸுக்கு பீட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகி அதில் கொஞ்சம் காற்று போயிருக்கணும், அந்த அளவுக்கு வந்து பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா லைட் கலராகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கணும், அது வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு முட்டை ஆட் பண்ணுறேன். முட்டை ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் பீட் பண்ண தேவையில்லை, ஒரு 30 செகண்ட்ஸ் பீட் பண்ணிக்கோங்க. முட்டை பட்டர் எல்லாமே நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு பவுலில் வந்து நான் 200 கிராம் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் சால்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை வெட் இன்க்ரீடியண்ட்டோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு லோ ஸ்பீடில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வெட் இன்க்ரீடியண்ட்டும் ட்ரை இன்க்ரீடியண்ட்டும் மிக்ஸ் ஆனாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளார் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களோட ஸ்பூனை வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு டோ கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போது அவனை வந்து 350 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குக்கி பண்ணுறதுக்கு வந்து 2 பேக்கிங் ஷீட் தேவைப்படும். இப்போ நான் ஒரு பேக்கிங் ஷீட்டில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி ஐஸ்கிரீம் ஸ்கூப் யூஸ் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் மெஷர்மெண்ட் உள்ள ஐஸ்கிரீம் ஸ்கூப் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ உங்களுக்கு குக்கி வந்து நல்லா சின்னதாக கிடைக்கும். நல்லா ஸ்பேஸ் விட்டு வச்சுக்கோங்க. குக்கி வந்து பேக் ஆகும்போது நல்லா ரைஸும் ஆகும், அதே சமயம் எக்ஸ்பேண்டும் ஆகும். இந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா மேலே வந்து லைட்டாக ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை 15 மினிட்ஸுக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ 2வது பேக்கிங் ஷீட்லையும் குக்கி டோ வச்சாச்சு. உங்களுக்கு இப்போவே வேணும்னா பேக் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் இதை வந்து இப்படியே ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கீஸ் வந்து நல்லா பேக் ஆகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பேக்கிங் பேன்லேயே ஒரு 5 மினிட்ஸுக்கு இருக்கட்டும். அப்புறமா இதை வந்து ஒரு வயர் ரேக்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ 5 மினிட்ஸுக்கு அப்புறமா நான் குக்கீஸை வந்து இந்த மாதிரி ஒரு வயர் ரேக்கில் வச்சிடுறேன். இது நல்லா ஆறவும் நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வெனிலா வேஃபர்ஸை நீங்கள் வந்து பனானா புட்டிங் பண்ணிங்கன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மெஷர்மெண்ட்ஸுக்கு டோட்டலாக ஒரு 60 வெனிலா வேஃபர்ஸ் வந்து கிடைக்கும். இந்த வெனிலா வேஃபர்ஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாகவும் நல்லா கோல்டன் ப்ரௌனாகவும் வந்திருக்கு. இந்த வெனிலா வேஃபர்ஸை நீங்கள் காஃபியோடையோ இல்லை பாலோடையோ சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா விஜிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.